ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் யூடிக் ஹெல்த். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளி இருமல் தொல்லையை இயற்கையான முறையில் சரி செய்வது. இதுபோல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் பார்க்க இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுறதுனால நாங்கள் எப்பப்போலாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு சளி பிடிப்பது என்பது குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். உண்மையிலே அது நல்லதுதான். ஆனால் குழந்தைகள் உறங்க முடியாமல் மூக்கடைப்பு மற்றும் இருமலால் அவதிப்படுவார்கள். குழந்தைகளுக்கு சளி பிடித்த உடனேயே சிரப் வாங்கி கொடுப்பது அல்லது டாக்டரிடம் சென்று சரி செய்வது போன்றவற்றை செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக இயற்கையாகவே வீட்டிலேயே இருக்கும் பொருளை வைத்தே குழந்தைகளுக்கு சளி இருமல் தொல்லையை குறைக்க முடியும். சில எளிய முறைகளை இந்த வீடியோவில் பார்ப்போம். பெருவிரல் அளவிற்கு ஒரு இஞ்சி துண்டு, ஒரு பிடி மிளகு, ஒரு வெற்றிலை, 5 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் ஓமம் ஆகிய அனைத்தையும் தண்ணீர் சேர்த்து அரைத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். பின்பு அதை கொதிக்க வைக்க வேண்டும். கொதித்த மருந்தை 1 டீஸ்பூன் அளவிற்கு 2 டீஸ்பூன் தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி இருமல் தொல்லை குறைந்துவிடும். ஓம இலை, இதற்கு இன்னொரு பேர் கற்பூர இலை 1, வெற்றிலை 1, 1 டீஸ்பூன் மிளகு, சீரகம், கல் உப்பு சேர்த்து அனைத்தையும் ஒன்றாக அரைத்து வடிகட்டி மிதமான சூடு காட்டி வைத்து கொள்ள வேண்டும். பின்பு அதை 5 ml வீதம் குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி தொல்லை குறை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.